நான் தான் உங்கள் குமரி காவலன். இன்றைக்கி நம்ம பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, துளசி வெல்லம் கஷாயம். துளசி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மருந்து கடை. வெல்லம் இரும்பு தாதுக்கள் நிறைந்த ஒரு இயற்கை இனிப்பு. ஒரு கைப்பிடி துளசியை நல்லா கழுவி கையால் நசுக்கணும். ஒரு கப் தண்ணீரில் போட்டு 3 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதுக்கு பிறகு அதை வெல்லம் சேர்த்து இளச்சிவப்பு நிறம் வர்றதோடு நல்லா கலக்கணும். இதை வடிகட்டிட்டு அந்த கஷாயத்தை வெறும் வயிற்றில் குடிக்கணும். இப்படி குடித்தா குளிர், இருமல், தொண்டை வலி எல்லாம் உடனே நிவாரணம் கிடச்சிடும். இது நாங்கள் நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்ட்.